வெல்கம் டு சங்கீதா ஹெல்த் ஸ்பாட். இன்னைக்கு வந்து கஃப் பண்ணும்போது, இருமும்போது பார்த்தீங்கன்னா, நெறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, ஆம் அடி வயிறு வலிக்க, அ இந்த அல்லையெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். அந்த மாரி இருக்கும்போது, நம்ம இருமும்போது தொண்டைக்கான ட்ரீட்மெண்ட் என்னவோ, ஆம் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இது வந்து த்ரோட் ஏரியா. அக்யூபஞ்சர் சுஜப் ஏரியா பிரகாரம் த்ரோட் ஏரியா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து, உங்களுக்கு சால்ட் வந்து ஒரு டேப்ல சால்ட் அந்த இடத்துல வச்சு, வேணும்னா கொஞ்சம் மஞ்சள் ஆன்டிபயோட்டிக் மாரி அத வச்சு இந்த இடத்துல டேப் பண்ணிட்டீங்கன்னா, கொஞ்ச நேரத்துல த்ரோட் இன்ஃபெக்ஷன் சரியாயிரும். உங்களுக்கு கொஞ்சம் இருமல் வர அந்த சென்சிட்டிவிட்டி கம்மியாகும். அதே சமயம் வெதுவெதுப்பான தண்ணீல உப்பு, மஞ்சள் போட்டு கார்கிள் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ஈஸியா த்ரோட் இரிட்டேஷன் கம்மியாகும். நன்றி, வணக்கம்.